Hi guys, happy to all. So time வந்து 12:44 PM, டேட் வந்து 17th அக்டோபர். நம்ம இப்போ பார்க்க போகிறது அப்ஸ்டாக்ஸில் ஒரு நியூ ஸ்ட்ராட்டஜி, இல்லை ஒரு நியூ மெத்தட், இல்லை இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு, ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு மெத்தட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ராஃபிட்ஸை பார்க்குறது, நஷ்டத்தை ரொம்ப ஈஸியாக குறைக்கிறது. ஓகேங்களா? ஸோ எதுக்காக நாங்கள் அப்ஸ்டாக்ஸில் பார்ட்னர்ஷிப் வச்சுருக்கோங்கிறது இப்போ புரியுதா? ஸோ அவங்க வந்து யூஎஸில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயீஸ் எல்லாம் வச்சு, யூஎஸில் ஆல்ரெடி ட்ரேடிங்னால யூஎஸில் நல்லா அதிகமாக ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதில் இருக்கலே ட்ரேடிங் அதிகம் அங்கே தானே. ஸோ அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வச்சு, ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்ஸ் அவங்க மூலியமாக ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி அவங்களுடைய சாஃப்ட்வேர்ஸை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நாங்கள் அப்ஸ்டாக்ஸில் பார்ட்னராக இருக்கோம். ஸோ எங்கள் மூலியமா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ப்ரீமியம் குரூப்பு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ், ட்ரேடிங் நாலேஜ், எக்ஸ்பிளனேஷன், ஃப்ரீ கைடன்ஸ் ஃபார் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அன்லிஸ்டட் ஷேர்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுப்போம். ஓகே, இப்போ இந்த டிபிடினா என்ன அப்படின்னு பார்த்துருவோம். டி அப்படிங்கிறது டிக் பை டிக் டேட்டா அப்படின்னு வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா, நார்மலாக நம்ம இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒரு கம்பெனி எடுத்துப்போமா, என்ன எடுத்துப்போம், ரிலையன்ஸை நான் எடுத்துக்கிறேங்க. ஓகேவா? ரிலையன்ஸ் ஒன்று ஸ்பிக்குன்னு எடுத்துப்போமா. ஃபைன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரிலையன்ஸ்னு ஒன்று எடுத்திருக்கோம், ஸ்பிக்குன்னு ஒன்று எடுத்திருக்கோம். நான் இப்போ இதை வாங்கலாமா வேணாமான்னு நான் முடிவு பண்ண போகிறேங்க. நான் இப்போ இன்ட்ராடே பர்சனாக இருந்தேன் அப்படின்னா நிஃப்டி ரிலையன்ஸில் கால் ஆப்ஷன் போகலாமா, புட் ஆப்ஷன் போகலாமான்னு பார்க்க போகிறேன். ஸ்பிக்கு வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். என்ன விலைக்கு வாங்கலாங்கிறத நான் பார்க்க போகிறேன், சார்ட்டே இல்லாமல். ஓகேவா? இப்போ நான் ரிலையன்ஸுக்கு ஃபஸ்ட்டு போகிறேன். ரிலையன்ஸ் வந்து 2720 போயிட்டுருக்கு. இப்போது நான் வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறேன். இதை வச்சு தான் நான் கால் ஆப்ஷன்ஸ் பார்க்க போகிறேன். இப்போ இந்த இடத்துல பை பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வரேன். இங்கே வந்து ஆக்சுவலாக ஒரு லைட் இருக்குது. இது என்னதுன்னா, லிமிட் ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே ஒரு வேல்யூ காட்டும். 2 பேர், அதாவது இப்போ இந்த ப்ரைஸுக்கு வாங்குறதுக்கு, அதாவது 2720 ரூபா 5 பைசா வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை பேர்? 46,000 குவான்டிட்டி வாங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே பேக் வாங்க. இங்கே இருக்கிற இந்த டெப்த் இருக்குது பாருங்கள், இது வேற யாருக்கிட்டே இருக்காது, நமக்கு தான் கொடுக்குறாங்க. அதாவது ஆவரேஜிங். நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் உங்களுக்கு, எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ்ன்ட்டு. நமக்கு ட்ரேட் பண்ண தெரியல அப்படின்னா ட்ரேட் பண்ணுற மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு. ஸோ இங்கே இருக்கிறதுலாம் யார்? இதெல்லாம் யாருன்னா ட்ரேடர்ஸ். இதெல்லாம் அட்வைஸ் அனலைஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்க தானே இருப்பாங்க பெரும்பாலும். ஸோ அதை 5 பேராக இருந்தது 30 பேராக வந்தால் நமக்கு இன்னும் எவ்வளோ டிமாண்ட் இருக்கும். இது இருக்கா? இப்போ இந்த இடத்துல ஆஸ்க் ப்ரைஸ், பிட் ப்ரைஸ்ன்னு இருக்கு. இந்த 30 பேர் தெரியுது பாருங்க, இதெல்லாம் அந்த டிபிடி டேட்டாவோட இருக்கிற ஃபீச்சர்ஸ் ஃபெசிலிட்டி. ஓகே, ஸோ இப்போ இங்க ஆஸ்க் ப்ரைஸ், அதாவது வாங்குறவங்க விற்கிறதுக்கு தயாரா இருக்காங்க, இல்லை நம்ம வாங்கணும் அப்படின்னா இந்த விலைக்கு தான் வாங்கணும். விற்கிறவங்க எங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்ல இருக்காங்க. ஓகே, இப்போ நான் வாங்குறவங்களை அப்படியே கோத்ரூ பண்றேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 875 ரூபாய்க்கு வாங்க ஒருத்தர் ரெடியா இருக்காரு. எவ்வளோக்குன்னா 2722 ரூபா வந்ததுன்னா 35 பைசா வந்தா நான் வாங்கிக்கிறேன், ஒரு குவான்டிட்டி அதிகமாக வாங்கிக்கிறேன், இந்த லெவல் கிராஸ் பண்ணா அவரை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்றாரு. புரியுதுங்களா? ஸோ ஒரு பர்சன் சொல்றாரு இந்த இடத்துல. இதை நீங்க இங்க இருந்தீங்கன்னா பார்த்துருக்க முடியுமா? முடியாது. ஸோ அதை இங்க எடுக்கிறோம். ஓகேவா? இங்க பாருங்க, ஒருத்தர் 2719க்கு விற்கிறதுக்கு தயாரா இருக்காரு. ஸோ அவர் ஸ்டாப் லாஸ் எங்க வச்சிருக்காரு? 2719 வச்சிருக்காரு. அப்போ இது 2719 போகும். அப்படி, அதாவது ஒருத்தரோட ஸ்டாப் லாஸ் இங்க இருக்கு. கரெக்டுங்களா? இந்த 2719ங்கிற ஸ்டாப் லாஸ் ஒன்று இங்க இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணலாம்? 2720க்கு நான் வாங்கிட்டு என் ஸ்டாப் லாஸை 2719 வைக்கலாம். ஏன்னா இப்போ இந்த இடத்துல கடைசியில் வர வரையும் டிமாண்ட் எங்க இருக்கு பாருங்க, 2718ல இருந்து 78.85 அந்த ரேஞ்ச் ஓடிட்டு இருக்கா. அது என்னுடைய அதிகபட்ச ஸ்டாப் லாஸை நான் வச்சுக்கலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? இதுக்கு கீழே வராது அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் எடுத்துப்பேன். இது ஒரு டைப் ஆஃப் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி. இப்போ இதை பேஸா வச்சு நான் கால் ஆப்ஷன்ஸ் போகலாம். புரியுதுங்களா? ஓகே, இப்போ இன்னொரு மெத்தட் இருக்கு. இவங்க சொல்ற அதே மெத்தட்ல இப்போ நான் இதுல வந்து வால்யூம் அதிகமா இருக்கு ஆக்சுவலா. ஓகே, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் அதிகம். எது? ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வாங்குவாங்க விற்பாங்க அப்படிங்கிறதுனால அந்த கெஸ், அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா நமக்கு இருக்கு.
இதே ஸ்பிக்கு மாதிரி கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண மாட்டோம். இப்போது அது வந்து இப்போது நீங்கள் நார்மலாக ஒரு சார்ட் பார்த்தீங்கன்னா வால்யூம்னு ஒரு சார்ட் வரும், ஒரு இண்டிகேட்டர் வரும். அந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் கோடு லைன் பெருசாக இருக்கும். இந்த இடத்துல நிறையா பேர் வாங்கிட்டாங்க, ஒரே ஸ்ட்ரோக்கில் நிறைய பல்காக வாங்கியிருக்காங்கன்னு வரும்ல. அந்த பல்காக வாங்கினதை நமக்கு வாங்குறதுக்கு முன்னாடி யாராவது வாங்க போகிறாங்களாங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ 82 ரூபா 25 பைசா வந்தால் 352 குவான்டிட்டி வாங்க ஒருத்தர் ரெடியாக இருக்கார். 81 ரூபா 95 பைசா ஓடிக்கிட்டு இருக்கு. 82 ரூபா 25 பைசா வந்தால் வாங்குறதுக்கு ஒருத்தர் தயாராக இருக்காரு. $82 வந்தா வாங்குறதுக்கு ஒருத்தர் தயாரா இருக்காரு. ஓகே, 81 ரூபா 90 பைசா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த ஷேரை 82 ரூபா வந்தா வாங்குறதுக்கு ஒருத்தர் தயாரா இருக்காரு. ஸோ இந்த 975 குவான்டிட்டி விடும். இங்கே பாருங்க, 81 ரூபா 70 பைசா வந்தா 2098 ஷேர் ஒருத்தர் விற்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. புரியுதுங்களா? அப்போ 81.70ங்கிறது ஸ்டாப் லாஸ். அதுக்கு கீழே வந்ததுன்னா நியூ ஃபால் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் அதிகமான குவான்டிட்டியை சேல் பண்ண தயாராகிறார். 81.70, 81.58 இதெல்லாம் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சிருக்காரு. அதுக்கு கீழே வந்து அவர் வித்துருவார். இப்போ பாருங்க, 82.12க்கு ஆட்கள் வர்றாங்க, 82க்கு குவான்டிட்டிக்கு ஆட்கள் வராங்க, 82.17க்கு வாங்குறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல எல்லாம் பை பண்ண குவான்டிட்டி பிரைஸ் ஏறிக்கிட்டே போகும். புரியுதுங்களா? இப்போ இந்த பக்கம் கீழே எவ்வளோ கீழே இருக்கு, அப்போ எனக்கு பிரச்சனை இல்லைல்ல. நான் என்ன பண்ணுவேன், இப்போ ஸ்டாப் லாஸ் 83.54ன்னு வச்சிருவேன், இல்லை 50ன்னு வச்சிருவேன். வச்சுட்டு என் பை ப்ரைஸை நான் முன்னாடியே கொடுத்துருவேன். மேலே போக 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 நான் மெயின்டைன் பண்ணுவேன். எனக்கு ஒருவேளை இந்த பக்கம் அதிகமாக இல்லாமல் இந்த பக்கம் அதிகமாக இருந்தாங்கன்னா நான் இதை செல் சைடுக்கு கவனம் செலுத்துவேன். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நான் புரியலை அப்படின்னா நான் சொன்ன அதே வீடியோவை நீங்கள் ரிப்பீட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம ரிலையன்ஸ் பார்த்தோம்ல, இப்போ ரிலையன்ஸ் பாருங்களேன், இன்னும் அந்த 2719க்கு கீழே வரல பாருங்க. அந்த 2070லேயே ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னி நேரம் வரையும் அங்கே யாரும் வரல, அந்த இடத்த அந்த ஸ்பாட்டை விற்கிறதுக்கு யாரும் வரல. டிமாண்ட் எவ்வளோ இருக்கு பாருங்க, பை டிமாண்ட் எவ்வளோ இருக்கு, சப்ளைக்கு எவ்வளோ இருக்கு பாருங்க. ஸோ வாங்குறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, விற்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. புரியுதுங்களா? ஸோ இப்போ இதை வச்சு நீங்கள் இங்கே எடுத்து பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் ஸ்டாப் லாஸ் என்ன? வெறும் 2718 ரூபா 85 பைசா தான். அதுக்கு மேலே ஸ்டாப் லாஸே கிடையாது. நீங்கள் வாங்கின ரேஞ்ச் என்ன? 2720. இங்கே இடத்துல பாருங்க, 2721 2722 வந்தால் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கார் ஒருத்தர். 2720 இந்த 950 குவான்டிட்டி 587 குவான்டிட்டி வாங்க ரெடியாக இருக்காரா? இங்கே பாருங்க, 2720 வந்தால் ஒருத்தர் செல் பண்ண ரெடியாக வராரு, 1743 குவான்டிட்டி. அப்போ 2720 அது ஹிட் ஆகிடும். அப்போ அந்த குவான்டிட்டி ஹிட் ஆச்சுன்னா எனக்கு இதுக்கு ஈக்குவலாக வேற யாராவது வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்களா பாருங்க. புரியுதுங்களா? அதோ பாருங்க, புரியுது. அந்த 2021 வந்ததுன்னா 1151 வாங்குறதுக்கு ஒருத்தர் ரெடி ஆகிறாரு பாருங்க. இதுதான் நான் சொல்றது. இப்போ ரிலையன்ஸ்ல வந்து வால்யூம் அதிகங்கிறதுனால நம்ம பார்க்கறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் அதிகமான டென்ஷன் ஆகும். இந்த வால்யூம் நம்ம பார்க்காம இதே ஸ்பிக்ல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அவ்வளோ டென்ஷன்ஸ் ஆக மாட்டீங்க. இப்போ இதில் வந்து என்ன சொல்றாங்க, சப்ளை சைடு டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்கு, சப்ளை சைடு அதிகமாக இருக்கு. அப்போ இது சேல் ஆகிறதுக்கு டவுன் போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால நான் அதை விட்டுருவேன். ஓகேங்களா? நான் எடுக்கணும் ட்ரேட் பண்ண முடிவு பண்ணணும்னா நான் இந்த இடத்த ஃபாலோ பண்ணி என் ஸ்டாப் லாஸை 81.5ல வச்சு நான் மெயின்டைன் பண்ணுவேன். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க லாஜிக்கு. இதை தாங்க டிபிடியில் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. டிபிடி மெத்தட்ஸில் ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பிறகு உங்களுக்கு இன்னும் நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும், எப்படி, ஏன்னா நாங்கள் கூகுள் மீட் மூலியமாக வீக்லி ஒன்ஸு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாங்கள் ட்ரெயின் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ எங்களுடைய லிங்க் வந்து mrgaga.in/shareன்னு போனீங்கன்னா இன்ட்ராடேக்கு நீங்கள் அப்ஸ்டாக்ஸ் எங்கள் மூலியமாக ஓப்பன் பண்ணி ஃப்ரீயாகவே எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி ட்ரேடிங்கும் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, டேக் கேர், பாய்.